ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு கைமணம் கைவண்ணம் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி அச்சு முறுக்கு. இது ரொம்பவே சுலபமான ஒரு ரெசிபி. இன்றைக்கி இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாம் செய்ய போகிற இந்த அச்சு முறுக்கு ரொம்ப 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 சிம்பிளான ஒரு டிஷ்ஷு. சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் அது செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம முதல்ல எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். இப்போது அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் மைதா எடுத்திருக்கோம். இப்போ உங்ககிட்ட கப்பு இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கணும். இப்போ நான் டம்ளரில் அளந்தோம் அப்படின்றதுனால ஒரு கப்புக்கு மைதா, இப்போ அரை கப்பு சர்க்கரை எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளும் யூஸ் பண்ணலாம், ஆனால் அச்சு முறுக்குக்கு கருப்பு எள்ளு போட்டால் தான் அது நல்லா தெரியும். அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக ஏலக்காயும் சுக்கும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதிலிருந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது நாம் இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு முட்டை எடுத்துக்கணும். முட்டை உடைச்சி ஊற்றிக்கணும். முட்டை எதுக்காக அப்படின்னா அந்த முறுக்கு அப்போ தான் ஒரு நல்ல சாஃப்டாக வரும். அதுக்காக தான் முட்டை வேணான்னு விருப்பப்படுறவங்க முட்டை இல்லாமலும் இந்த முறுக்கு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆப்ஷனல் தான். முட்டை வேணான்னு நினைக்கிறவங்க தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நம்ம தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிட்டுக்க போகிறோம். கட்டி செடிக்கு செடி குஞ்சங்கட்டி சீமானார் பெத்த மக அண்ண பொண்ணு நடையே, நீ செடிக்கு செடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடையே, கொத்தமல்லி பாத்தி கட்டி கொத்து கொத்தா குஞ்சங்கட்டி கோமானார் பெத்த மக அண்ண பொண்ணு நடையே, நீ கொடிக்கு கொடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடையே. இதை நமக்கு இப்போது இந்த பதத்து அளவுக்கு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பதமாக இருக்கணும். இந்த முறுக்கை பொறுத்த வரைக்கும் இனிப்பு அதிகமாக போட்டுறக்கூடாது. இனிப்பு அதிகமாக போட்டிங்கன்னா அந்த அச்சு முறுக்கு சரியாக வராது, அச்சுலேயே ஒட்டிக்கும், நமக்கு எண்ணெயில் போட்டு சரியாக எடுக்க முடியாது. அதனால் இப்போ இந்த பதம் வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நம்ம எப்படி அச்சு முறுக்கு போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பேட்டரும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போது நம்ம இந்த அச்சு எடுத்து ஒரு முறுக்காக போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி 3/4 மட்டும்தான் அந்த மாவில் அந்த அச்சு இருக்கணும். ஃபுல்லாக டிப் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி முறுக்கை போட்டுட்டு நீங்கள் லைட்டாக அதை ஷேக் பண்ணிங்கனாவே முறுக்கு உள்ளே விழுந்துடும். இப்போது முறுக்கு நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி காலை போல சேர்ந்த மம்மா செடியளிட்ட பூவை போல தன்னே நனே நானே நானே. முறுக்கு நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம இது இப்போ லைட்டாக இந்த பக்கம் திருப்பி விடலாம். இது ஒரு மாதிரி பிங்கிஷ் ஆரஞ்சு கலரில் வரணும். அப்போ தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நமக்கு முறுக்கு நல்லா வேக வைப்போம். இப்போது முறுக்கு நல்லா வெந்திருக்க ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலாக நீங்கள் இந்த மாதிரி இப்போ ஒரு முறுக்கு போட்டாச்சுன்னா கம்பியை எடுத்து கீழே வச்சிடக்கூடாது, இல்லைன்னா அப்போ முறுக்கு வராது. இந்த அச்சு எப்போவுமே இந்த சூடான எண்ணெயில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு தடவையும் நீங்கள் ஒரு முறுக்கு எடுத்து போட்டுட்டு இந்த அச்சை மறுபடியும் எண்ணெய்க்குள்ளேயே போட்டு வச்சிடணும். இந்த முறுக்கு இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும் இந்த முறுக்கு. இந்த அச்சை யூஸ் பண்ணி போடுறதுனால தான் இதுக்கு பேர் அச்சு முறுக்கு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அஞ்சரை பெட்டி முறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சரை பெட்டி முறுக்கு. அதாவது இதோட ஷேப் இப்போ எப்படி நம்மளோட வீட்டில் இருக்க சமையலறையில் இருக்க அந்த அஞ்சரை பெட்டியில் பெட்டி பெட்டியாக இருக்கும், அந்த மாதிரி இதுலேயும் இருக்கிறதுனால அதுக்கு இன்னொரு பேர் அஞ்சரை பெட்டி முறுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இதை கண்டிப்பாக நீங்களும் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணலாம். நம்ம இப்போது இங்கே இருக்க எல்லா பேட்டர்லையும் இருக்க எத்தனை முறுக்கு வருதோ அதெல்லாம் நம்ம இப்போது போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட
ரொம்பவே சுலபமான டேஸ்டியான அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி, ரொம்பவே டேஸ்டியான முறுக்கு. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.